வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தி ரெசிபீஸ் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம காய்கறிகள் பற்றி பார்க்குறோம், காய்கறி ஜூஸ் பற்றி பார்க்குறோம். இப்போ இந்த மழை காலத்தில் அதிகமாக வந்துட்டு இந்த கோவிட் ப்ராப்ளம் அண்ட் அடுத்த இம்ப்ரூவ் ஆன வைரஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் பற்றி நம்ம நிறைய பார்க்குறோம். அந்த நேரத்தில் நமக்கு ஜலதோஷம் அண்ட் இருமல், தொண்டைக்கட்டு, ஜுரம் எதுவும் வராமல் நம்மளை பாதுகாத்து கொள்வது மிக மிக முக்கியம். இந்த நேரத்தில் நம்ம நிறைய பழங்கள், நிறைய சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிட்டோம் வச்சுக்கோங்களேன், அது கூட நமக்கு வந்துட்டு கொஞ்சம் தொண்டைக்கு பிடிக்காமல் கூட போகும். தொண்டை அதாவது கொய்யாப்பழம், இந்த வாழைப்பழம்லாம் இந்த சீசனில் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிட முடியாது. அந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கிறதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடுக்காக தான் வெள்ளை பூசணிக்காய் பற்றி நான் சொல்கிறேன். வெள்ளை பூசணிக்காயில் நார்ச்சத்து நிறைய இருக்குது. உடல் எடையை குறைக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது புண்கள் அப்புறம் தழும்புகள் எல்லாம் ஆற்றுவதற்கு உதவுகிறது. அப்புறம் பூசணிக்காய் பார்த்திங்கன்னா அடிக்கடி உணவில் சேர்த்தா, அதாவது வெள்ளை பூசணிக்காய் பற்றி நான் சொல்கிறேன், வெண்பூசணி, அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அது மாதிரி உடற்பயிற்சி செய்துவிட்டு அல்லது அதிக தூரம் வாக்கிங் போய்விட்டு இந்த குளுக்கோஸ் வாட்ரு அல்லதுன்னா எலக்ட்ரோலைட் பவுடர் இதெல்லாம் நம்ம கலந்து சாப்பிட்ற பழக்கம் வச்சுருப்பாங்க, டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த வெள்ளை பூசணி ஜூஸ் எடுத்து உப்பு மிளகுத்தூள் போட்டு கலந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம யோகா கிளாஸோ ஃபிட்னஸ் கிளாஸ் முடிச்சுட்டு இந்த ஜூஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் மற்றும் சளியை குணப்படுத்தி இது ரொம்ப உதவுது. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இங்கே நம்ம இந்த சீசனில் காய்ச்சலோ தலைவலியோ அல்லதுன்னா நுரையீரல் அஃபெக்ஷன் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு, ஜலதோஷம் இருமல் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த வெள்ளை பூசணி ஜூஸ் ரொம்ப உதவும். அதே மாதிரி ஜுரம் போன பிறகு கூட நமக்கு அந்த குளுக்கோஸ் குறைபாடெல்லாம் தீக்க, நம்ம டயர்ட்னஸ் போக்குறதுக்கு இது ரொம்ப உதவுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வெண்பூசணி நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சுச்சளி, நீரிழிவு, தீராத தாகம், வாந்தி, தலைச்சுற்றல் எல்லாத்தையும் போக்குறதுக்கு ரொம்ப உதவுது. ஸோ இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம ஆக்கலாம். இந்த வெள்ளை பூசணி அதை தோலெலாம் எடுத்துகிட்டு நல்லா ரன் பண்ணிவிட்டு அதோட நம்ம அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதை போட்டு அதையும் வெள்ளை பூசணியும் சேர்த்து அரைச்சி வடிகட்டிட்டு உப்பு மிளகுத்தூள் சேர்த்து நம்ம அப்படியே சாப்பிட்டுடலாம். இன்னொரு நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இதே வெள்ளை பூசணியை நல்லா ஜூஸ் எடுத்துகிட்டு, அதாவது தோல் எடுத்துகிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு அதோட 2 வெத்தலை போட்டு அதையும் சேர்த்து அரைச்சி, வெள்ளை பூசணிக்காய் கூட சேர்த்து அரைச்சி ஜூஸ் பண்ணிவிட்டு அதோட உப்பு மிளகு போட்டு நம்ம குடிக்கலாம். அப்போ கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான நோய் தொற்று வராது. நமக்கு ரெக்கவர் ஆகிற ஸ்டேஜில் இருந்தால் அது குடித்தா நமக்கு உடம்பு நல்ல ஆரோக்கியம் பெறும். மருந்தென வேண்டாம். யாக்கைக்கு நன்றி.